கார்த்திக் டிஃபன் சென்டர் அண்ணா நகர். இது தெரியாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. மார்னிங் ஆனால் இங்கே எக்கச்சக்கமான கூட்டங்க. தோசை ஐட்டம்ஸ், இட்லி ஐட்டம்ஸ், பூரி அந்த மாதிரி எக்கச்சக்க வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. நான் இவங்ககிட்ட ஒரு வடகரி தோசை மினி இட்லி ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு சாட்டிஸ்ஃபைடு தாங்க இருந்தது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிக்க ஒரு சூப்பரான ஸ்பாட் வந்து இந்த கார்த்திக் டிஃபன் சென்டர். ஸோ உங்களுக்கு வந்து பிடிக்கும்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இதை ஷேர் பண்ணுங்கள். ஓவராலாக கையேந்தி போன அளவுக்கு டேஸ்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைட் இல்லை. பட் ஒன் டைம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.